இன்னைக்கு வந்து சாம்பியன்ல வந்து பிரிட்டிஷ் மச்சான் பிரிட்டிஷ் டேய் சும்மா இன்னைக்கு வந்து பிரிட்டிஷ் பாலஞ்ச பில்டிங் சொல்றாங்க கட் பண்ணுங்க பழைய அந்த டேங்க் போறோம் பங்களால அது டேங்க்டா டேங்க் A few moments later எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ண போறோம்னா ஒரு பிரிட்டிஷோட பங்களா வந்து நாங்கள் சுற்றி பார்க்கலான்னு நாங்கள் பேக்குதா இல்லையான்னு நாங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ண போகிறோம். அது வந்து ஏதோ ஒன்று ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. இதோ நாங்க வந்து சாரதி நாங்க உள்ள போறோம். நாங்க உள்ள போறோம். உங்களுக்கு தெரியுமா தெரியல, பாரு அந்த பில்டிங் தான். நாங்க போயிட்டு என்ன ஏதாவது சொல்றோம். வீடியோ கட் பண்ணிட்டு அங்க கண்டினியூ பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லாம் ஸ்டார்ட் பண்ணீங்கப்பா. இதோ அந்த இடத்துக்கு போயின்னுக்கிறோம். கரெக்டா நம்ம ப்ரோ ஃபர்ஸ்ட் போயின்னுக்கிறாரு. பாத்து ப்ரோ. 3, 2, 1 காந்தி ஃபர்ஸ்ட் அம்புங்க. காந்தி அவுத்து நான் வந்து காந்தி வாடா மங்க. காந்தி வாடா. உனக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நீ ஃபர்ஸ்ட் போ. சரி நான் ஃபர்ஸ்ட் போறேன், வரீங்களா? சண்டை விட்டுறேன். காந்தி எந்த சவுண்டும் போடாதீரு. சத்தியமா செங்கல்ல தாச்சிருவேன் நான். வந்து வாடா, நான் தைரியமா 2 ஸ்டெப் 3 ஸ்டெப் இறங்கிட்டேன்டா. வாடா. Anybody is there? Please contact us. வாடா டே காந்தி. நம்ம பாய்ஸ் அங்கே நின்றுக்கிறாங்க. பைக்கில் நம்ம ப்ரோ போறாரு. டே கூத்தாட்ட ஆடாத. கல்லே தாச்சுருவேன் நான். சும்மா பயமுத்தாத இந்த இடத்துலலாம் வந்துட்டு. வாடா காந்தி வா. நான் சத்தியமா சார் கல்லெல்லாம் தாச்சிருவேன் நான். ஐயோ சத்தம் கேட்குது. வாடா காந்தி. உங்களுக்கு என்ன உதவி வேணுமா? கடைசியில் இதோ இந்த காந்தினால திரும்பியும் நாங்கள் பயத்தில் நாங்கள் வந்துட்டு இப்போ திரும்பியும் போயின்னு உள்ள. வீடியோ கால் பண்ணி காமிக்கிறேன். காந்தி ஹாய் சொல்லா. ஏய் சும்மா வீடியோக்குது என்ன அது அந்த மாதிரி. இப்போ காந்தி என்ன இருக்கோ போடா அடி ஒழிச்சுக்கோண்டா. அது போடா காந்தி போடா ஃபர்ஸ்ட் போடா. போடா காந்தி ஒழிச்சுன்னு போடா காந்தி போ காந்தி. அடுக்குமா பட்டப்பாடு போடா. இவ்வளோ வெளியே திரும்ப வேலையா பண்ணிட்டு போகுது. இவ்வளோ வெளியே வராதுடா. அது டேய் காத்தோட்டமா காணிச்சுனா காத்தோட்டமா வராதுடா. நீங்க கூப்பிடுறீங்க. ப்ரோ நீங்க போங்க கட்டே பண்ணிட்டு ப்ரோ. இவன் ஆதுஷ் போ. நீ அப்படியே நான் கை பிடிச்சேன். கொத்தர வத்தா ஜிலி போறா. சரி லாஸ்டா திடீர் பாத்துங்க காய். நான் ஓலா பின்னாடி வரான் பாரு விட்டா. போன் எடுத்து
பின்னாடில இருந்து என்ன கிளம்பிட்டு போகுது. காந்தி நீ சும்மா இரு காந்தி, விளையாட்டுல இதெல்லாம். தைரியமா அம்மா வர்ஜன் வந்துக்கிறோம், நல்லா ஊம்பிட்டு போங்க. ஏய் சும்மா இரு. ஏய் ஆமா விளையாட்டுக்கு சொல்ல, ரியலா தான். போடா லோப்பர் காந்தி. காந்தி அங்க என்ன வந்துருப்பா. கூதிய முடிச்சாரு காந்தி. படிமேல இருக்கா காந்தி, சத்தியமா சொல்றாரா காந்தி. டேய் வேணாம், நான் விளையாடாதடா. இருங்க கீழ நீ குடுவா, விட்டு போவாத. படியில இருக்கு இன்னும் பேருங்க. அம்மா கூதி காசு நாங்கள் பாடுறோம். ஏய் உனக்கு என்னென்ன நேரத்துல ஜோக் பண்ணன்னு தெரியலையா? கதை கொஞ்சம் வந்து காந்தி பக்கத்தில் நின்று போயிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இதே நான் பேசுகிறோம். அப்போ நான் கேள்றேன். இப்போ நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, போ அங்க உண்மையா தெரியற மாதிரி இருக்கு. போ கூட்டி லோப்பர் ஓல் அவுட்லி போத்து சொல்றேன். வீடு மாதிரி